நண்பர்களே, நாம் நாளையிலிருந்து நம் தேநீர் ஒரு நாள் எடுத்துப்போம், ஒரு நாள் கரிசலாங்கண்ணி எடுப்போம், ஒரு நாள் ஆவாரை கஷாயம் எடுப்போம். இது மட்டுமா? காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்முலா. காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். அப்போ காலையில் இஞ்சினா இஞ்சி மேல் தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தேனில் போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா இஞ்சி சாறு, கொஞ்சம் எலுமிச்சை சாறு போட்டு வெந்நீர் ஊற்றி குடிக்கலாம். மதியான நேரத்தில் 2 பிஞ்சு சுக்கு, கொஞ்சம் போல் ஒரு துளி நெய்யில் பரட்டி அந்த சுக்கை எடுத்துக்கொள்ளலாம். இரவில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கடுக்காய், மிக மிக சிறப்பானது கடுக்காய்.